ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குன்றத்தூர் சமையல். இன்றைக்கி நம்ம குன்றத்தூர் சமையலில் எறா தலையை வறுத்து சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எறாவை தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இப்போ டிஃப்ரெண்ட்டாக எறா தலையும் வறுத்து சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுலேருந்து வறுக்கிற வரைக்கும் க்ளீனாக வீடியோ போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உடனுக்குடன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல்லை செட் பண்ணிக்கோங்க. எறா வந்து 1/2 கிலோ வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதிலேருந்து தலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். தலையில் வந்து நீங்கள் அழுக்கு இருக்கும் அந்த கண்ணுலாம், அதை வந்து இந்த மாதிரி நசுக்கி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். அதை க்ளீன் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். இதை வந்து நம்ம நல்லா மிளகாத்தூள்லாம் போட்டு பொரித்து சாப்பிட்டோன்னா நல்லா மொறுன்னு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போ எறா வாங்கினாலும் எங்கள் வீட்டு குட்டீஸுங்க தலை கேட்டுருவாங்க. நான் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் குட்டீஸுங்க செஞ்சு கொடுப்பீங்கன்னு தான் நான் வீடியோ போடுறேன். இந்த மாதிரி எறா தலை நம்ம க்ளீன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எறா தலையை முழுசாகவே பொரிப்பாங்க. எங்கள் அம்மாலாம் எறா தலையை முழுசாகவே பொரிப்பாங்க. ஆனால் குட்டீஸுங்க சாப்பிடும்போது குத்திடுமேன்னு தான் நான் அந்த மாதிரி பொரிக்காமல் இந்த மாதிரி எடுத்து பொரிக்கிறேன். நல்லா பொரிச்சா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா எறா தலையும் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நான் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருவோம். முதல்ல வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப கொஞ்சமாக இருக்கனால ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். காரத்துக்கு சில்லி பவுடர் நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கலருக்காக ஒரு 1/2 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அரிசி மாவு நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி மாவு சேர்த்தோன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதனால தான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். இப்போ கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக கொஞ்சோண்டு லெமன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை மேரினேட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எறா தலையை பொரித்து எடுத்துடலாம். இப்போ நான் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பேனில் நம்ம எறா தலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமில் வைங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக மொறுன்னு பொரித்து எடுத்துக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நம்மளுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது எறா தலை பொரிய. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும், சீக்கிரம் பொரிஞ்சிரும். இப்போ பாருங்கள் நல்லா பொரிஞ்சிட்டு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துடலாம். இப்போ நான் எல்லா எறா தலையும் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரிச்சிட்டோம். நம்ம வீட்டு குட்டிஸுங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். நல்லா மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா வெங்காயம் லெமன் வச்சு சாப்பிடும்போது எறா தலை செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டிஸுங்களாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எங்கள் சமையல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐட்டானை கிளிக் பண்ணுங்கள்.